நம்மள்ட்ட ஃப்ரிட்ஜஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 4500 இருந்து வரும். உங்களுக்கு இதுலயே டபுள் டோர் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் நம்மள்ட்ட வந்து மட்டும் 8000 இருந்து வரும். இந்த மாடல்ல பாத்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனோட இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ்னா நான் வெறும் 13500 பண்ணி 13500க்கா ஜஸ்ட் 12000 வருங்க நம்ம கிட்ட. 12000 ஆமாங்க. பாருங்க இது கன்வெர்ட்டபிள் தான். மாடல் கலெக்ஷன் டிஃபரெண்ட் ஆயிட்டே இருக்கு. இன்னைக்கு இது இருக்கு, இதுல விட பெஸ்டாவும் வரும். சோ ஸ்டாக் அப்டேட் ஆயிட்டே இருக்கும். கஸ்டமருக்கு என்ன ரேஞ்சில வேணுமோ அந்த ரேஞ்சில நான் பெனிஃபிட்டா நான் பண்ணி கொடுத்துருவேன். இந்த சுவிட்ச் ஒருவேளை கம்ப்ளைண்டா இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கரண்ட் பில்லும் ஜாஸ்தியா வரும். அதுபோக உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரும். 4500 உங்களுக்கு ஃப்ரிட்ஜே இல்லையா இந்த மாதிரி வருங்க. 4500 டாப் லோட் வாஷிங் மிஷின் சொல்லுவாங்க. இதுல பிராண்டட் பாத்தீங்கன்னா சாம்சங், எல்ஜி, வேர்ல்பூல், கோத்ரேஜ்னு மல்டி பிராண்ட் வருங்க. ஸ்பேர் கேரண்டி. ஒருவேளை ஃபியூச்சர்ல ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குனாலும் ஈஸியா அந்த ஸ்பேர் நாங்க உங்க இடத்துக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஒரு 15 பட்ஜெட்ல சூப்பரான மிஷின் 5000 ரூபாய் நல்ல பட்ஜெட்ல எடுத்துக்கலாம். 100% கேரண்டியோட கொடுக்கும். சூப்பர். நீங்க வெளிய போய் 20000 கொடுத்து ஒரு பொருள் எடுக்கிறதுக்கு 10000 15000ல நான் ரெண்டு பொருளா தர்றேன் உங்களுக்கு. வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க? சூப்பர், நல்லா இருக்கேன். பெஸ்ட் பை. அடுத்து ஒரு பயங்கரமான கலெக்ஷன் தீபாவளிக்காக இறக்கிட்டீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க யாருங்கறத சொல்லிடுங்க, உங்களுக்கு புதுசா இருக்குங்களா உங்களுக்கு? என் நேம் யாஷ்ங்க. நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா பெஸ்ட் பை எலக்ட்ரானிக்ஸ். கோயம்புத்தூர்ல உக்கடத்துல இருந்து கரெக்டா 1 கிலோமீட்டர்ல ஆத்துப்பாலம் சொல்ற ஏரியால இருக்குங்க. நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செகண்ட் ஹேண்ட் ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா 4500 இருந்து ஸ்டார்ட் ஃப்ரம். ஆனா அப்பப்ப வரும். ஆனா 6000 ரூபாய்ங்கிறது மினிமம் ரெகுலரா நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்கு. இப்போ அதேதானா? இப்போ எப்பவுமே அதேதானா? ஓகே. 6000 இருந்து நம்மள்ட்ட எப்பவுமே ரெகுலரா கலெக்ஷன்ஸ் இருந்துட்டே இருக்கும். ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா 4500 ல இருந்தே நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இருந்ததுனா கொடுத்துருவீங்க? தாராளமா கொடுத்துக்கலாம். ஓகே. இப்போ இங்க இருக்கிற ஃப்ரிட்ஜ் ரேட்லாம் போட்றீங்க, அதெல்லாம் ஃபிக்ஸ்ட் பிரைஸா இல்ல நெகோஷியேட் பண்ணுவீங்களா? ஆனா இதுல ஆக்சுவலா ஃபிக்ஸ்ட் பிரைஸ் தான். நம்ம தீபாவளி ஆஃபரா நம்ம சேனல்ல பார்த்து வரவங்களுக்கு நான் பிரைஸ் பெஸ்டா பண்ணி கொடுத்துடலாம். இப்போ ஒரு 7000 ரூபாய் போட்டுருக்கனா ஒரு 6500 தாராளமா 6500 ரூபாய்க்கு நான் பண்ணி கொடுத்தலாம். எதா இருந்தாலும் இங்க கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப பேச விரும்பல. ஆனா எனக்கு அப்படியே கலெக்ஷன்ஸ் காணும். வாஷிங் மெஷின் என்ன பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது? வாஷிங் மெஷின் பாத்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் ஸ்டார்டிங் 4500 ல இருந்து வரும். அது ரேரா எப்பவுமே இருக்கு. அது கொஞ்சம் ரேரா கிடைக்கிறதோட பொருள் தான். ஸ்டாக் இருந்ததுன்னா அது 4500 ல இருந்து வருங்க. நம்மள்ட்ட ரெகுலரா இருக்கிற பொருள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாப் லோட் வாஷிங் மிஷின், ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின். டாப் லோட் வாஷிங் மிஷின் 6000 ல இருந்து ஸ்டார்டிங் வருங்க. ஓகே. அது மாடல் லுக்கிங் பொறுத்து 7000 8000 வரும். ஃப்ரண்ட் லோட் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 8500ங்க. அது வித்அவுட் டிஸ்ப்ளே, வித் டிஸ்ப்ளேயோட வரது ஒரு 10000 ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். அது மாடல் லுக்கிங் பொறுத்து உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்சஸ் மாறும். ஓகே ஓகே. நான் இதோட வாரண்டி எப்படி எல்லாத்தையும் ஒரு லைனா உள்ள போய் காட்டலாம். போலாமா ப்ரோ? தாராளமா. நம்மள்ட்ட ஃப்ரிட்ஜஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 4500 ல இருந்து வரும். இந்த மாதிரி மாடல்ஸ் கொஞ்சம் லேட்டஸ்டா வருது. ஃப்ளவர் டிசைனிங்கோட 6000 இருந்தே நம்மள்ட்ட ஸ்டார்டிங் 6000 வருது. ஸ்டார்டிங் 6000 பிரைஸ்ங்க. மாடல் லுக்கிங் பொறுத்து உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்சஸ் மாறும். ஓகேனா 6000 ரேஞ்ச்ல நீங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம்னா அதுவே இன்சைட் எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்கும். ஃப்ளவர் டிசைனிங் ஆப்ஷனோட வரும். மாடல் சின்ன சின்ன லுக்கிங் பொறுத்து 7000 8000 அந்த மாதிரி வரும். ஓகே. உங்களுக்கு இதுலயே டபுள் டோர் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் நம்மள்ட்ட வந்து மட்டும் 8000 ல இருந்து வரும். இன்னைக்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து 10000 ல இருந்து வரும். இந்த மாடல்ல பாத்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனோட இருக்கு. மக்களே அதுக்கு புகை வரத பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். வர்க்கிங்ல பெர்ஃபெக்ட்டா இருக்குங்க. அது ஓகே. நான் இப்போ வந்து ஃப்ரிட்ஜுக்கு என்ன வாரண்டி கொடுக்குறீங்க? ஆனா ஃப்ரிட்ஜ் லோக்கல் பொறுத்தளவு கோயம்புத்தூருக்கு ஆன் சைடு வாரண்டி நேரா அங்கே போய் கொடுத்துருவோம். நம்ம ஒரு 10 டேஸ்ல உங்களுக்கு ஏதாவது பெரிய ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பெரிய கம்ப்ளைண்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பீஸ் பதிலா வேற ரீப்ளேஸ்மென்ட் கொடுக்குற வரைக்கும் நாங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். 10 நாள்ல ரீப்ளேஸ்மென்ட் கேரண்டி 100% வந்துரும். அது போக 6 months சர்வீஸ் வாரண்டி. ஆஃப்டர் லைஃப் டைம் இப்போ ஷோரூம்ல எடுத்தா 1 இயரோட சர்வீஸ் வாரண்டி முடிஞ்சிரும். ஆமா. நம்மள்ட்ட அப்படி இல்ல. ஒரு 2 வருஷம் கழிச்சு நீங்க நம்ம கடையில எடுத்துருக்கீங்கன்னு சொல்லி கூப்பிட்டீங்கன்னா வெளியே 7000 ரூபாய்க்கு பண்ற வேலை நாங்க வெறும் 3500 ரூபாய்க்கு பண்ணி கொடுப்போம். பாதியா பண்ணி கொடுத்துருவோம். 100% பண்ணி கொடுத்துருவோம். ஓகே. நான் இது கொஞ்சம் பிரீமியம் இதுல இருக்கா நம்ம கிட்ட? ஆனா இதெல்லாம் பாத்தீங்கன்னா கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ்னா ஆக்சுவலா இதோட லேட்டஸ்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா குறைஞ்சது 32000 ரூபாய் 28000 அந்த மாதிரி வரும். ஓகே. நான் வெறும் 13500 பண்ணி 13500க்கா? அதுலயும் கஸ்டமர் நம்ம சேனல்ல பார்த்து வரும்போது இன்னும் பெஸ்டா நான் பண்ணி கொடுத்துருவேன். தீபாவளி ஆஃபர் பண்ணி கொடுத்துறேன். கண்டிப்பா தாராளமா பண்ணி கொடுத்துடலாம். ஓகே ஓகே. நான் சூப்பர். ஆஹா நல்லா இருக்கு. சாம்சங் இருக்கு, வேர்ல்பூல் இருக்கு. 5 ஸ்டார் ரேட்டிங் ஓட வருது நம்ம கிட்ட. சாம்சங் ஓடதுல இருக்கு, எல்ஜில இருக்கு. கலெக்ஷன்ஸ் நமக்கு எப்பவுமே அப்டேட்ல இருந்துட்டே இருக்கு. இவ்வளவு பெருசு இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சும்மா ஒரு அப்ரோச் பண்ற பிரைஸ் சொல்லுங்களேன். 16000 ரூபாய். ஜஸ்ட் 12000 வருங்க நம்ம கிட்ட. 12000. ஆமாங்க. பாருங்க இது கன்வெர்ட்டபிள் தான். ரைட். ஆனா பரவாயில்லை. ஆக்சுவலா இதுல கம்ப்ளைண்ட் எதுவுமே இல்லங்க. இந்த சின்ன டென்ட், இந்த டென்ட் தெரியுது பாத்தீங்களா? இந்த டென்ட்காக வேண்டி தான் பிரைஸ் உங்களுக்கு ரொம்ப லோவா இருக்கு. இந்த டென்ட்க்கும் கூலிங்க்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. ஓகே. ஆனா பீஸ் 100% பெர்ஃபெக்ட்டா வர்க்கிங். பேசிக்கா ஒரு விஷயம் சொல்லணும்னா நீங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி அது என்னோட இன்வெஸ்ட்மென்ட்ங்க. நீங்க எப்படி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி நானும் எடுக்கணும். எனக்கு லாஸ் ஆக முடியாதுங்க. கண்டிப்பா. சோ அத நான் பார்த்து எடுப்பேன். நீங்க வரி பண்ணிக்க வேண்டாம். கோயம்புத்தூர் பொறுத்த அளவு ஆன் சைடு வாரண்டி. இதே நீங்க வெளியூரா தேனியா கம்பமா பாண்டிச்சேரியில இருந்து எடுத்த கஸ்டமர் இருக்காங்க நமக்கு. நல்லா இருக்கு. ஓகே. ஒரு
ஒருவேளை உங்களுக்கு கம்ப்ளைண்டா இருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன், பெஸ்டா அந்த அதுக்குண்டான சர்வீஸ் ரெஸ்பான்ஸ் என்ன, ஸ்பேர் கேரண்டி. ஸ்பேருக்கு வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 4500 ரூபாய் 5000 வரைக்கும் ஸ்பேர் ஆனது உங்களுக்கு வருதுன்னா அந்த பொருள் என்னவோ நாங்க உங்க வீட்டுக்கே வந்து சேர்ற அளவுக்கு நாங்க பண்ணிடுவோம். அதுல 500,000 கொடுத்து நீங்க ஃபிட்டிங் மட்டும் நீங்க பண்ணிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு 6 மாசத்துல நீங்க வெளியூர்ல எந்த ஊர் இருந்தாலும், தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலுமே, பாண்டிச்சேரி வரைக்கும் நாங்க இப்ப கொடுத்தாச்சு. நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலுமே உங்களுக்கு ஆன்சைடு வாரண்டியோட வந்துரும். சூப்பர் சூப்பர் சூப்பர். நீங்க நிறைய வச்சிருக்கீங்க. மாடல்ஸ் அப்டேட் ஆயிட்டே இருக்குங்க நம்மள்ட்ட. 3 டோர் என்னது? 3 டோர் மாடல் தான். இதெல்லாம் என்ன பிரைஸ் வருது அப்ராக்ஸிமேட்டா? இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் 12,000 10,000 ரேஞ்சிலே வரும். மாடல் அப்டேட் ஆயிட்டே இருக்கும்னா செகண்ட்ஸ் பொறுத்தளவு நமக்கு ஷோரூம்ல கிடைக்கிற மாதிரி ஒரே மாடல் அப்டேட்ல இருக்காது. மாடல் கலெக்ஷன் டிஃபரெண்ட் ஆயிட்டே இருக்கு. இன்னைக்கு இது இருக்கு, இதனை விட பெஸ்டாவும் வரும். இதனை விட பிரைஸ் கொஞ்சம் லோவர் ஆண்டாவும் வரும். நான் சொன்ன அந்த 8,000 ரேஞ்சில இன்னைக்கு உள்ள கலெக்ஷன்ஸ்ல எங்கிட்ட இல்ல. இன்னைக்கு இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா எங்க 10க்கு மேல தான் இருக்கு. ஒருவேளை அடுத்த ஸ்டாக்ல வரும்போது ஃபுல்லாவே எனக்கு 7,000 ரேஞ்சில இருந்தே வரலாம். சோ ஸ்டாக் அப்டேட் ஆயிட்டே இருக்கும். கஸ்டமருக்கு என்ன ரேஞ்சில வேணுமோ அந்த ரேஞ்சில நான் பெனிஃபிட்டா நான் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேண்ணா. இப்போ நீங்க இதுல பாக்கும்போது உங்களுக்கு சிங்கிள் டோர்லாம் வந்து மட்டும் தான் இந்த பீஸ் இப்போ ஆன்ல இருக்கு. கஸ்டமருக்கு நான் கொடுத்துட போறேன். செக்கிங் ப்ராசஸிங் போட்டு வச்சிருக்கேன். பீஸ் பர்ஃபெக்ட்டா இருக்கு. இந்த செக்கிங் நாங்க பேசிக்கா பார்த்து தான் கஸ்டமருக்கு நாங்க கொடுப்போம். ஏன்னா இந்த செக்கிங் நான் பார்த்தா தான் இன்னொரு கஸ்டமருக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு தெளிவா என்னால கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கும். ஏன்னா நீங்க ஒரு விஷயம் 6 மாசம் வாரண்டி, ஸ்பேர் வாரண்டின்னு ஒன்னு கொடுக்கும்போது நீங்க கண்டிப்பா அதெல்லாம் செக் பண்ணி தான் கொடுக்கணும். உங்களுக்கு லாஸ் இல்ல. ஆமா கண்டிப்பா. இன்னும் பேசிக்கா வந்த உடனே நாங்க செக் பண்ணிடுவோம். இதுல நிறைய பேருக்கு தெரியாது. நீங்க இந்த இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. இது வந்து தர்ம செட் சுவிட்ச்னு சொல்லுவாங்க. இந்த சுவிட்ச் பர்ஃபெக்ட்டா இருந்ததுன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ஐஸ் பார் ஆகாது. இந்த சுவிட்ச் ஒருவேளை கம்ப்ளைண்டா இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கரண்ட் பில்லும் ஜாஸ்தியா வரும். அதுபோக உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரும். இதெல்லாம் வெளிக்கடையில வந்து சொல்ல மாட்டாங்க. ஓகே, இப்படி விஷயம் ஒரு பேசிக்கான விஷயம் தான். ஃபேன்ல ரெகுலேட்டர் கம்ப்ளைண்ட் ஆயிருது, 5ஆம் நம்பர் கம்ப்ளைண்ட்னா 5ஆம் நம்பர்லயே ஓடிட்டு இருக்கும். 1ஆம் நம்பர் கம்ப்ளைண்ட்னா 1ஆம் நம்பர்ல ஓடும். அது மாதிரி இதுல ஒரு டெம்பரேச்சரோட ப்ராப்ளம் இந்த தர்ம செட்னு வரும். அது கூட நாங்க இங்க செக் பண்ணி தான் மேக்ஸிமம் கொடுப்போம். 10க்கு 8 பீஸ் 100% எங்களுக்கு சக்சஸா தான் போயிட்டு இருக்கு. இது புது விஷயமா இருக்கு. நான் உங்ககிட்ட கத்துக்கிட்டு மேக்ஸிமம் சொல்ல மாட்டாங்கண்ணா. நான் தான் இங்க கொடுக்கறது வந்து நீங்க சொல்ற அந்த 4500 ரூபாய் ஸ்டார்டிங் பிரைஸ் ஃப்ரிட்ஜ்லயே கம்பல்சர் மாத்திரக்கு எனக்கு 4500 ரூபாய் செலவாயிரும். என்னோட காஸ்ட் டு காஸ்ட்க்கு நான் மாத்தி கொடுத்திருக்கேன். அப்படியே மாத்தி கொடுத்திருக்கீங்க. ரைட். ஓகே, அடுத்துனா சாம்சங். சாம்சங் மாடல்ஸ் அப்டேட் ஆயிட்டே இருக்கும்னா. கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட அதான் சொல்றேன்லனா. மாடல்ஸ் 500 1000 டிஃபரண்ட்ல நிறைய நீங்க எடுத்துட்டே இருக்கலாம். இதுல ஒவ்வொரு மாடல்ஸ்ல பாக்கும்போது ஃபியூச்சர்ஸ் வைஸ்ல ஃபுல்லா இருக்கும். இதெல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாடல்ல இப்ப நீங்க கணக்கு வச்சுக்கிறீங்க. 5 ஸ்டார் ரேட்டிங், இம்பிள்டன்ட் ஸ்டெபிலைசர், இம்பிள்டன்ட் ஸ்டாண்ட் ஆப்ஷனோட வருது. இதே ஒரு ஃப்ரெஷ் பீஸ் நீங்க எடுக்கணும் ஃபீல் பண்றீங்க, கோத்ரேஜ் பிராண்டடா போய் எடுக்கணும்னா குறைஞ்சது 16,000 ரூபாய் 17,000 ரூபாய் வரும். உங்களுக்கு நம்ம சேனல்ல பார்த்து வர்றாங்க. சரிங்க, பெஸ்டா நான் பண்ணி கொடுக்குறேன். நீங்க என்ன ரேட் கேக்குறீங்க? ஆனா இது வந்து என்னன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8,000 ரூபாய் 7,000 ரூபாய்க்கு தரேன் ப்ரோ. உங்களுக்காக வேண்டி நம்ம சேனலுக்காக வேண்டி மக்களே பாத்துக்குங்க. லைட்டா ஸ்டிக்கர், அதாவது முன்னாடி வரவங்களுக்கு வீடியோ பார்த்து வரவங்களுக்கு இங்க பாருங்க லைட்டா ஸ்டிக்கர் ஃபேட் ஆயிருக்கும். இன்பில்ட் ஸ்டெபிலைசரோட வருது. இந்த பிரிட்ஜ் ஸ்டாண்டோட வித் ஸ்டாண்டோட பாத்துக்கோங்க. எதுமே ஸ்டாண்ட்ல வித் ஸ்டாண்டோட 7,000 ரூபாய்க்கு தரீங்க. 7,000 ரூபாய்க்கு நான் கொடுத்தேன். சூப்பர். இதெல்லாம் ஸ்டார்டிங் பிரைஸ். இப்போ எனக்கு விலை கம்மியா வேணுங்க, எல்லாமே ரேட் ஜாஸ்தியா காணிக்கிறீங்க. 4,500 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃப்ரிட்ஜே இல்லையா? இந்த மாதிரி வருங்க. 4,500. என்ன விஷயம்னா இந்த 4,500 ரூபாய் ஃப்ரிட்ஜ்லயே 7,000 ரூபாய்க்கு கூலிங் ஒரே மாதிரி தான் வரப்போகுது. அழகுக்காக வேண்டி காசு அங்க மாறுது. அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்ல. இப்போ இந்த பீஸ் இன்னைக்கு நான் செல்லிங் பண்ணிருக்கேன். ஆக்சுவலா இது வந்து இன்னைக்கு நம்ம தாராளமா போயிடுச்சு, சோல்ட் அவுட். இந்த பீஸ் இப்போ பாத்தீங்கன்னா இதோட ரேட் பாத்தீங்கன்னா நம்ம கடை பிரைஸ் கஸ்டமருக்கு கொடுத்தது 9,500 ரூபாய். ஆமா, இதே போட்டுருக்கீங்க. இதே பிரைஸ் நீங்க இப்ப வந்து மட்டும் புதுசு போய் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது வந்து மட்டும் உங்களுக்கு 20,000 ரூபாய் 19,500 ரூபாய் அந்த மாதிரி வரும். பெரிய இடம்ல பெரிய வஞ்சில் அது 5 ஸ்டார் ரேட்டிங்கோட இங்க பாருங்க 12 hours கூலிங் ரிட்டன்ஷன் அப்ப இதெல்லாம் இருக்கு. பர்ஃபெக்ட்டா இருக்குங்க. நீங்க எதுமே வரி பண்ணிக்க வேண்டியது இருக்காது. இது மட்டும் இல்லாம நம்ம வந்து வாஷிங் மெஷின் பண்ணிட்டு இருக்கோம். நான் கேட்கலாம்னு இருந்தேன். ஓகே, அது பார்க்கலாமா? இருக்கா? அது வாங்க ப்ரோ பார்த்தலாம். இன்னும் அந்த செமி ஆட்டோமேட்டிக் எப்பனா அது ரேர் தான் நம்ம கிட்ட வருது. ஆனா செமி ஆட்டோமேட்டிக்ங்கிறது இந்த மெஷின்னா இருக்கா? இப்போ செமி ஆட்டோமேட்டிக் டெமோக்கு வேண்டி இப்போ ஒன்னு வச்சிருக்காங்கன்னா சரிங்க. இதுல பாத்தீங்கன்னா மாடல் கலெக்ஷன்ஸ் பொறுத்து ரேட் மாறும். இப்போ இந்த மாடல் ஷோரூம்ல ஃப்ரெஷ் எடுக்கிற மாதிரி இருந்தா 14,000 ரூபாய் அந்த ரேஞ்ச் வரும். இதே மிஷின் 5,000 6,000 4,500 ஸ்டார்டிங் பிரைஸ். 5,000 6,000 இருந்து நம்மள்ட்ட இந்த மாடல்ஸ்ல கலெக்ஷன்ஸ் பொறுத்து அப்டேட் ஆகும். இது நம்ம ரெகுலர் கலெக்ஷன். இதுல என்ன பிரைஸ் வருது? இதுல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா 6,000 ரூபாயில இருந்தே வருங்க. 6,000 டாப் லோட் வாஷிங் மிஷின் சொல்லுவாங்க. இதுல பிராண்டட் பாத்தீங்கன்னா சாம்சங், எல்ஜி, வேர்ல்பூல், கோத்ரேஜ்னு மல்டி பிராண்ட் வருங்க. இதுல நம்ம வந்து மெயினா பண்றது சாம்சங், எல்ஜி. ஏன்னா 100% ஸ்பேர் கேரண்டி. ஒருவேளை ஃபியூச்சர்ல ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குனாலும் ஈஸியா அந்த ஸ்பேர் நாங்க உங்க இடத்துக்கு சென்ட் பண்ணிடுவோம். ஓகே, இதெல்லாம் அடுத்து IFB-ல இது IFB-ங்க. மாடல் கலெக்ஷன்ஸ் பொறுத்து வந்துட்டே இருக்குங்க. இப்போ ஜஸ்ட் ஒரு லான்ச் நீங்க இந்த மாடல் பாத்துக்கிறீங்க. இந்த மாடல் பாக்குறீங்க. இது வந்து பேசிக் பட்டன் சொல்லுவாங்க. பேசிக் பட்டன்ல என்ன ஆப்ஷன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகே, பவர் ஆன் பண்றோம், வாட்டர் லெவல் கொடுக்குறோம், ஸ்டார்ட் கொடுக்குறோம், அவ்வளவுதான். துவைச்சு காய வச்சு புளிஞ்சு கொடுத்துரும். நம்ம அதுவே ட்ரையர் வரைக்கும் இருக்கு. நீங்க தூக்கி துணியை வந்து காய மட்டும் போட்டா போதும். மத்த ஆப்ஷன் எல்லாமே அதுவே பண்ணி கொடுத்துரும். ஃப்ரிட்ஜுக்கு ஒரு வாரண்டி கொடுத்தீங்க. இதுக்கு என்ன வாரண்டி? சேம் வாரண்டி ப்ரோ. இதுல வந்து உங்களுக்கு 10 days செக்கிங் வாரண்டி இருக்கு. 10 daysல ஏதாவது உங்களுக்கு பெரிய ப்ராப்ளமா இருக்கு, வாஷிங் குவாலிட்டி இல்ல,
இல்ல துணியில உங்களுக்கு டஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கு, ஏதோ ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு அது சின்னதா இருந்தா உடனே ஸ்பாட்ல வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க 10 டேஸ்ல. ஓகே. உங்களுக்கு சர்வீஸ் பொறுத்தளவு 1 or 2 days டைம். நீங்க புதன்கிழமை கொடுக்குறீங்க, வியாழன் இல்லன்னா வெளியில வந்துருவாங்க. 1 or 2 days டைம் நீங்க சர்வீஸ் கொடுக்கறதுல ஒரு 2 நாள்ல கம்ப்ளீட்டா வந்துருவாங்க. அதுல பெரிய கம்ப்ளைண்ட்ங்கற நம்ம டெக்னீஷியன் அங்க சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு அப்படியே பீஸ் டு பீஸ் அதனோட பெட்டரா இருக்குன்னு நான் கொடுத்துருவேன். ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. இது என்ன பிராண்ட் இது? இது LG தாங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் மாடல். இது ஒரு கஸ்டமருக்கு நான் டெலிவரி கொடுக்குறேன். அந்த டெலிவரிக்கு பாருங்க இன்சைட்ல நான் எல்லா கிட்டும் நான் கொடுத்துறீங்க. புதுசா தான் கொடுக்குறீங்களா கிட்டலாம்? கிட் பொறுத்தளவு ஃப்ரெஷ் தான் வாங்கி கொடுக்குறோம். இதே கிட் நீங்க வெளிய போய் வாங்கும்போது 600 700 வரும். ஓகே. நான் நம்ம கிட்ட எடுக்கிற கஸ்டமர் நம்ம சேனல் பார்த்து வர்றாங்களா ஃப்ரீ. ஆனா இதுவே பெரிய விஷயம். ஓகே ரைட். ஆனா இதெல்லாம் ஓகே. எனக்கு ஃப்ரண்ட் லோட் வேணும். ஃப்ரண்ட் லோடு பேசிக் மாடலுங்க. இது பேசிக் இருக்கிறதுல பேசிக் வித்தவுட் டிஸ்ப்ளேங்கிறது பேசிக் மாடல்னு சொல்லுவாங்க. சரிங்க. இதுவே லுக்கிங் ஃபைனா இருக்கு. மார்க்கெட் பிரைஸ் இதுக்கு வந்து 10,000 வரைக்கும் இருக்கு. நம்ம ஷாப் ரெகுலர் பிரைஸ் 8,500 ஸ்டார்டிங். 8,500 ரூபாய்க்கு ஃப்ரண்ட் லோட். இந்த ஃப்ரண்ட் லோட் நீங்க பாத்தீங்கன்னா இதே ஃப்ரண்ட் லோட்ல 15க்கு 17க்கு 10க்கு 12க்கு மாடல்ஸ் வந்துட்டே இருக்கும். கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு இருக்கிறது நம்ம பாத்துருக்கோம். பீசஸ் கண்டிப்பா அப்டேட் ஆயிட்டே இருக்கும். ஒருவேளை நம்ம சேனல் பாக்குற கஸ்டமர் நீங்க கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா நேர்ல வந்து பாக்கும்போது லுக்கிங் பார்த்து எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்க ஒசூர்ல இருந்து பாக்குறீங்க, இல்ல சென்னையில இருந்து பாக்குறீங்க, இல்ல கரூர்ல இருந்து பாக்குறீங்கன்னா ஜஸ்ட் கீழே என்னோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல வாங்க. உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் என்ன பட்ஜெட்ல வேணும்ங்கறது நீங்க என்கிட்ட ஜஸ்ட் இன்டிமேட் பண்ணிட்டீங்கன்னா உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி பீசஸ் நான் தெளிவா உங்களுக்கு இமேஜஸ் அனுப்பிடுவேன். சூப்பர். ஏன்னா பட்ஜெட் நீங்க சூஸ் பண்றது இப்ப 7,000 பாக்கும்போது 8,000 ரூபாய் நல்லா இருக்கும். ஓகே. 8,000 பாக்கும்போது 10,000 நல்லா இருக்கும். நீங்க ஒரு காம்போவா எடுக்கணும், எனக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வேணும் தம்பி, வாஷிங் மிஷின் வேணும்னு சொன்னீங்கன்னா 6,000 ரூபாய் ஃப்ரிட்ஜ், 6,000 ரூபாய் வாஷிங் மிஷின், 12,000 ரூபாய்க்கு ரெண்டு பேர் சேர்த்து நீங்க 12,000 எடுத்து நீங்க ஒரு செமி ஆட்டோமேட்டிக் கூட இன்னைக்கு நல்லதா வாங்க முடியாது. நான் அதே உங்களுக்கு பிராண்டட் சாம்சங் LGல ஒரு காம்போவா நான் உங்களுக்கு 12,000 ரூபாய்ல ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு 13 14 15 போகும்போது மாடல்ஸ் உங்களுக்கு அழகா வந்துரும். ஒரு எனக்கு ஒரு நீட்டா இருக்கணுங்க, ஒரு நீட்டா ஒரு காம்போ எடுக்கணும், ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று வாஷிங் மிஷின் நல்லதா கொடுங்க. ஃப்ளவர் டிசைனிங்கோட வேணும், இதுலயும் சூப்பரா இருக்கணும், கண்டிஷன் லுக்கா எல்லாம் பக்காவா இருக்கணும்னா ஒரு 15 பட்ஜெட்ல சூப்பரான மிஷின் 5,000 ரூபாய் நல்ல பட்ஜெட்ல எடுத்துக்கலாம். தாராளமா. ஓகே ஓகே. ஆனா இருந்தாலும் 100% கேரண்டியோட கொடுக்கும். சூப்பர். ஒரு தடவை அட்ரஸ் கரெக்ட்டா அட்ரஸ் எத்தனை கடை கேட்டா சொல்லிருங்க ப்ரோ. நம்ம ஷாப் கரெக்ட்டா பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி மெயின் ரோட் ஆத்துப்பாலம், கோயம்புத்தூர்ல பொள்ளாச்சி மெயின் ரோட் ஆத்துப்பாலம். உக்கடத்துல இருந்து கரெக்ட்டா வரும்போது 1 கிலோமீட்டர்ல ஆத்துப்பாலம் ரவுண்டானா இருக்குங்க. அந்த ரவுண்டானால இருந்து பொள்ளாச்சி ரோட் லெஃப்ட் சைடுல திரும்புற இடத்துல 10வது கடையா நம்ம கடை இருக்குங்க. ஓகே ரைட். சோ இவங்க வந்து யாராவது வரவங்க நேரா வந்துக்கலாம். கால் பண்ண டைமிங் என்ன ப்ரோ? ப்ரோ மார்னிங் 10 to ஈவினிங் 9:30 வரைக்கும் நீங்க கால் பண்ணலாம். ஒருவேளை நான் கால் பிக் பண்ண முடியலன்னா ஏதோ ஒரு ரீசனுக்காக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வரவும் மெசேஜ் வரும். அந்த வாட்ஸ்அப்பில் வரவுங்கிற அந்த நம்பருக்கே நீங்க வாட்ஸ்அப் பண்ணி நான் இந்த ஊர்ல இருந்து மெசேஜ் பண்றேங்க, எனக்கு இந்த பொருள் தேவைப்படுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி என்னால ஃபாலோ பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா அன்லிமிட்டட் கால்ஸ் வருது. ரெஸ்பான்ஸ் எல்லாத்துக்கும் கிளியரா கொடுக்கணும்னா வாட்ஸ்அப்ல நீடட் உள்ளவங்க வர்றாங்க. ஸோ வாட்ஸ்அப்ல வர்றவங்களுக்கு நான் கிளியரா ரெஸ்பான்ஸ் கொடுத்துறேன். கால் ரெஸ்பான்ஸ் இப்போ உங்கள்ட்ட பேசுற மாதிரி கஸ்டமர்கிட்ட பேசிட்டு இருந்தா என்னால பண்ண முடியாது. பர்சனல் ஒர்க் இருந்தா பண்ண முடியாது. ஸோ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கஸ்டமர் நீங்க பண்ணிருங்க. சூப்பர்ண்ணா. நல்ல ஆஃபர்ஸ் இந்த தடவை கொடுத்துருக்கீங்க. இந்த தீபாவளிக்கு மக்கள் கண்டிப்பா உங்களை நோக்கி படையெடுப்பாங்க. இது இன்னொரு விஷயம் கூட ப்ரோ. இது வந்து இப்ப நம்ம தீபாவளி ஆஃபர்னு சொல்லி சொல்றோம். இப்ப லோக்கல் நீங்க நேர்ல வர்றீங்க ஓகே. இதே வெளியூர் கரூர்ல இருக்காங்க, ரொம்ப ஏழ்மையா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பொருள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டு இருப்பாங்க, அவங்களால வர முடியாது. ஜஸ்ட் நீங்க வாட்ஸ்அப்ல வாங்க. நீங்க வெளியே போய் 20,000 கொடுத்து ஒரு பொருள் எடுக்கிறதுக்கு 10,000 15,000 நான் 2 பொருளா தர்றேன் உங்களுக்கு. சூப்பர் சூப்பர். டெலிவரியோட நான் பண்ணி தரேன் உங்களுக்கு. டெலிவரி நீங்க பாத்தீங்கன்னா கொரியர் டச்சப் இருக்கு, நமக்கு டைப் இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்சல் சர்வீஸும் இருக்கு. MSS பார்சல்லையும் நம்ம அனுப்பிக்கலாம். இல்லன்னா உங்களுக்கு கொரியர் சர்வீஸ்னா ST கொரியர் நம்ம அனுப்பிக்கலாம். உங்க ஏரியால பக்கத்துல இருக்கிற உங்களுக்கு சர்வீஸ்க்கு நான் உங்களுக்கு அதை அப்டேட் பண்ணி நான் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேண்ணா சூப்பர்ண்ணா. கண்டிப்பா வருவாங்க. ஹாப்பி தீபாவளிண்ணே. வருவாங்க. சிறப்பா அமைச்சிருங்க. எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.